Hi my dear friends and family, welcome to my channel Creative Craftsin Tamil. இந்த வீடியோவில் பாப்பெட் தான் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த பாப்பெட்டில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு தான் சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். இதில் வந்து எனக்கு ஒரு சைடில் லைட்டாக தான் சவுண்ட் கேட்டுச்சு, அதுவும் அவ்வளோ கேட்கல. இன்னொன்று சைடில் தான் நல்லா கேட்டுச்சு. ஸோ இப்போ வாங்க சவுண்டு பார்க்கலாம். டைம் போட்டு விளையாண்டு பார்த்ததுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ சவுண்ட் கேட்டுக்காது, ஆனால் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து இந்த பாப்பெட் வந்து 90 rupeesக்கு வர்த்து தான். நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட இந்த சவுண்டு கேட்டு நீங்கள் அது கூட ரிலீஃப் ஆகும். இதில் வந்து ஸ்பெஷல் வந்து இந்த சவுண்டு தான். ஸோ கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் உங்களுக்கு இனிமேல் என்ன மாதிரியான வீடியோஸ் வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.